ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஹரே கிருஷ்ணா. தமிழ் சமையல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பகவானுக்கு நைவேத்தியமாக செய்ய போகிறது வெத்தலை ரசங்க. இது குழந்தைங்க முதல் கொண்டு பெரியவங்க வரைக்குமே இந்த ரசம் குடிக்கலாம். நெஞ்சு சளி, இரும்பல், நாள்பட்ட சளி இதுக்கெல்லாம் இந்த வெத்தலை ரசம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த ரசத்துக்கு இந்த மாதிரி வெத்தலை, கருப்பு வெத்தலை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வெத்தலையை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இதை பார்த்திங்கன்னா இந்த காம்பை கிள்ளி எடுத்துக்கணும். இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு அதே மாதிரி அடியிலையும் இப்படி சின்னதாக நம்ம கிள்ளி எடுத்துக்கணும். நாம் பகவானுக்கு செய்கிறதுனால நகம் படாமல் கிள்ளி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நான் 3 வெத்தலை இந்த மாதிரி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேங்க. இது ஒரு 4-5 பேர் சாப்பிட்றதுக்கு அளவாக நான் இப்போ எடுத்திருக்கேன். இதே நீங்கள் நிறையா பேர்த்துக்கு ரசம் வைக்கணுன்னா இன்னும் 2 இலை கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 2 ஸ்பூனு சீரகம், 1 ஸ்பூனு மிளகு, கொஞ்சம் உப்பு. இது நம்ம போட்டு அரைச்சிக்கும் போது உங்களுக்கு சீரகமும் மிளகும் நல்லா அரைப்பட்டு வருங்க. ஃபஸ்ட்டு நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சீரகம், மிளகு, உப்பு 3 போட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ இதோடைய நம்ம ஒரு தக்காளி, ஒரே ஒரு வரமிளகா, ஏன்னா நம்ம திருப்பி தாளிக்கிறதுக்கு வரமிளகா கிள்ளி போடுவோம், அதனால் ஒரே ஒரு வரமிளகா, அதே போல் ஒரு கட்டி பெருங்காயம், அப்புறம் இந்த கிள்ளி வச்ச 3 வெத்தலையும் எடுத்து இதோடைய நம்ம போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ 3/4 பதத்துக்கு அரைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் மேலே கொத்தமல்லி போட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே அரைச்சாச்சு. வெத்தலை, சிகப்பு மிளகா, கட்டி பெருங்காயம், கொத்தமல்லி, தக்காளி எல்லாம் போட்டு இப்போ அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ தாளிக்கிறத பார்க்கலாம். அடுப்பத்தை வச்சு வானொலி வச்சுக்கலாம். அதில் கொஞ்சோண்டு கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம், கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கலாம், அது கூடவே ஒரு வரமிளகா, அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் நல்லா வணக்கி விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுதை போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா அந்த விழுதை நல்லா கிளறி விடுங்க. இப்போ எலுமிச்சம்பழம் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேங்க, அதையும் நம்ம ஊற்றிடலாம். இப்போ எல்லாம் போட்டாச்சு. நல்லா கொதித்து அந்த புளியெல்லாம் நல்லா கொதித்து வரட்டும். இப்போ ரசம் நல்லா கொதிநிலைக்கு வந்துடுச்சுங்க. இந்த மாதிரி கொதிநிலைக்கு வரும்போது நம்ம நிறுத்திடலாம். மேலே கொத்தமல்லி தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வெத்தலை ரசம் ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ நம்ம அந்த ஜீரகம், மிளகு அரைக்கும் போது போடுற உப்பு பத்தலைன்னா அதுக்கப்புறம் நம்ம பார்த்துட்டு கூட உப்பு மேற்கொண்டு போட்டுக்கலாம். இப்போ இந்த வெத்தலை ரசம் ரெடி ஆகிடுச்சிங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வெத்தலை ரசம் இந்த ரொம்ப வயோதிக நிலைமையில் இருக்கிறவங்களுக்கு இந்த சளி பிடிக்கும் பாருங்கள், நெஞ்சு சளி மாதிரி, அவங்களுக்கு வாரத்துக்கு 2 தடவை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சளி க்யூர் ஆகிடும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹரே கிருஷ்ணா.